வீக்கெண்ட் வந்துட்டாலே போதும் சின்டாஸை கையிலே பிடிக்க முடியாதுன்ற மாதிரி நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடுவோம். அப்படி இந்த பார்க்குக்கு நாங்கள் போனோம். இந்த பார்க்கோட நேமில் ஒரு மிஸ்டேக் இருக்குது. அது என்னன்னு சொல்லி எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். சைனால ஃபுல் அண்ட் ஃபுல் பில்டிங்ஸாக இருக்குங்க. பட் இருந்தாலும் இன் பிட்வீன் இந்த மாதிரி பெரிய பெரிய பார்க்லாம் இருக்கும். எனக்கு சைனீஸ் பீப்புள் கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அதுவும் தலைவர் ஸ்டைலில் சொல்லணும்னா, இந்த விஷயத்த நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. சைனீஸ் பீப்புளை பொறுத்தவரை நல்லாவே ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த அங்கிள்லாம் பாருங்க, பாட்டு வருதோ இல்லையோ தெரியல, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கூச்சம்லாம் இல்லாமல் அவங்க பாட்டு பண்ணுவாங்க. இந்த ஆண்டி என்னை பார்த்துட்டு வந்து ரொம்ப நாள் பழகின மாதிரி வந்து பேசினாங்க. எந்த ஊர் என்னென்னலாம் வந்து கேட்டாங்க. இவங்க வந்து வாரம் இங்கே வருவாங்களாங்க இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதுக்கு. திடீர்னு இந்த ஆண்டி என்கிட்ட டான்ஸ் ஆட வருமா? ஐயோ அதெல்லாம் சுட்டு போட்டாலும் வராது ஆண்டி அப்படின்னு. பரவாயில்ல, நான் அந்த குரூப்புக்கு டீச்சர் தான், நான் உங்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கில் இருக்க எல்லாரும் எங்களை தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு இவங்க கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்களோட ஏஜ்லலாம் வந்து நான்லாம் இந்த மாதிரி பண்ணுவேனா அப்படின்னு கேட்டால் எனக்கு சந்தேகம் தான். பட் அவ்வளோ ரசிச்சு பண்ணாங்க. நம்மளை பற்றி நிறைய விசாரிச்சாங்க, இந்தியாவை பற்றி நிறைய விசாரிச்சாங்க. அவங்களுக்கு இந்தியாவை பிடிக்கும்லாம் சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு இது ஒரு